ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் குழம்பு, மட்டன் உப்பு கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்யலான்னு இருக்கேன். அதுக்காக நான் வந்துட்டு மட்டன் கடைக்கு வந்து 1/2 கிலோ மட்டன் வாங்கிக்கிட்டேன். அதில் கொஞ்சம் பீஸ் அதிகமாக கொஞ்சம் பெருசாக இருந்தனால கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஏன்னா நம்ம வந்துட்டு மட்டன் உப்பு கறிக்கு வந்து கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணணும், மட்டன் குழம்பு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணணும். அந்த மாதிரிக்கு 2ஆக டிவைட் பண்ணி நான் கட் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மட்டனை வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இடித்த சின்ன வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், இடித்து போட தான் நல்லாயிருக்கும். இது நம்ம சூப் எடுக்கணுன்றதுக்காக அதுக்காக நான் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சீரகம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெப்பர் தூள் போடனாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தண்ணி, நான் சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி அதுக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்றதுனால கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டேன். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணணும். இப்போ 3லேருந்து 5 விசில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கறியை பொறுத்து தான் நீங்கள் விசில் வைக்கணும். நான் வந்து 4 விசில் வச்சேன். கறி நல்லாவே வெந்துட்டு இந்த சைடு சாப்பாடும் ஒரே தான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் வச்சு விட்டேன். இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம சூப் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் ராவினுக்கும் ஒரு டம்ளர் சூப் எடுத்துக்கிட்டேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்கவே தோணுச்சு. உடனே சாப்பிடலாம், சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். வாங்க டேஸ்ட்டு பார்த்துடலாம். இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சூப்பு வந்துட்டு ஆட்டு எலும்பு கறி சூப்பு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மட்டன் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்தாச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு வெங்காயம் வதங்கிறதுக்காக ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து 1 ஸ்பூன் ஆல்ரெடி நம்ம 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சூப்புக்கு ஆட் பண்ணுறப்ப போட்டிருக்கோம். ஸோ இப்போ 1 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ வந்து சக்தி மட்டன் மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் மசாலா வந்து சக்தி ஆட் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அதோட பச்சை வாசனை பூ வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குக்கரை மூடி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மட்டன் உப்பு கறிக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மட்டன் உப்பு கறி வந்துட்டு உங்களுக்கு பிடிக்குமா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். நான் வந்து மோஸ்ட்லி நான் எதுக்குமே நான் கடலெண்ணெய் ஆட் பண்ண மாட்டேன், எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுவேன். செல்வகுமார் ஆயில் ஸ்டோரில் தான் நான் வாங்குவேன். மதுரையில் தேர்முட்டி தெருன்ற இடத்துல இருக்குது. இப்போ மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்துட்டு நெக்ஸ்ட்டு தான் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கிண்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது குக்கரில் வைக்கலாம், ஆனால் வந்து டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் கடாயில் வச்சுட்டேன். இப்போ நான் விசில் வச்சு எடுத்துட்டேன் குக்கர்லேருந்து மட்டன் குழம்பை. அதுவும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அன்றைக்கி உப்பு கறி இங்கிட்டு கொதிச்சிட்ருக்கு. ஸோ வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் தேங்காய் பால் ஆட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். ராவினுக்கு வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணால் பிடிக்காது, அதனால் தேங்காய் பால் ஆட் பண்ணலை. ஆனால் நம்ம ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் மட்டன் குழம்பு. இது வந்து கிரேவி மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் குழம்பு மூலமாக கிரேவி மூலமாக ஒரு இதில் வச்சேன். அடுத்து நெக்ஸ்ட்டு ரசம் அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் கடைசி ராவினி வந்து ரசம் வேணும்னு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மிளகு சீரகத்தை இடித்து போட்டுக்கலாம். இதான் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறதேவும் உப்பு கறிக்கு வந்துட்டு. சிக்கன் உப்பு கறியாக இருந்தாலும் மட்டன் உப்பு கறியாக இருந்தாலும் இந்த கடைசி ஆட் பண்ணணும். அடுத்து மல்லி இலை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் ரசம், நம்மளோட ஃபேவரட் உப்பு கறி, நெக்ஸ்ட் சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றலாம். இப்போ மட்டன் உப்பு கறியை வச்சாச்சு. நெக்ஸ்ட் சாப்பாடு, குழம்பு, மட்டன் குழம்பு ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்துச்சு. இப்படி உப்பு கறியும் குழம்பையும் வச்சு சேர்த்து பண்ணி சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.